ஆலடி மாட சன்னதியில் பக்தியோடு நின்றோமையா. பரிவார சாமிகளுக்கும் சேர்த்து பூசதைய வந்தோமையா. கடையாலுருட்டி கோவிலிலே வீட்டிருக்கும் பெரிய மாடனே எங்க ஆலடி மாட சாமி ஐயா. குந்தன் கொடை விழா உற்சவம் ஐயா. தளவாய் மாட சாமிகளுக்கும் மாடத்தி அம்மனுக்கும் முன்னடி கருப்பனுக்கும் சின்ன மாட சாமிகளுக்கும் கருப்பசாமி தெய்வங்களுக்கும் சேர்த்து கொண்டாடும் கொடை விழாவா. அத்தனை சுவாமிகளுக்கும் மேளதாளம் இசைத்திடவே வான வேடிக்கைகள் முழங்கிடவே திருவிழா நடக்குதையா. ஆலடி மாடனுக்கும் மற்றும் பரிவார சாமிகளுக்கும் பன்னீர் தெளித்து சந்தனம் பூசி செந்தூர் குங்குமமிட்டு விதவிதமாய் பூக்களாலே அழகான அலங்காரமா பூசைகள் நடக்குதையா. படையல்கள் படைத்தோமையா. வாழையிலை விரித்து வைத்து முக்கணிகள் குவியலையா. எள்ளு கருப்பட்டியில் செய்த கொழுக்கட்டை வைத்தோமையா. பழங்களாலே பஞ்சாமிர்தம் சேர்த்து நுங்கு எழ நடைவலையா. தீபத்தாலே ஆரத்தி கண்டு பக்தர் கூட்டம் மகிழுதையா. அன்னதானம் செய்தோமையா. மக்கள் பசி தீர்ந்ததையா. பெண்கள் கூடி தீபமேற்றியே குந்தன் சன்னதியில் வணங்குதையா. தில்லிசை ஒலிக்குதையா. ராஜா ராணி ஆட்டம் நடக்குதையா. ஊரெங்கும் பக்தி வெள்ளமாய் பரவசத்தில் இருக்குதையா. ஆலடி மாடசாமி குந்தன் பெயரை மக்கள் மனசெல்லாம் சொல்லுதையா. கோவிலிலே பக்தர் வெள்ளமே குந்தன் தரிசனத்தில் மகிழ்ந்ததையா. திருவிழா நன்னாடிலே இரவில் சாம பூஜை நடக்குமையா. அக்னி மாடன் சின்ன மாடனும் கருப்பசாமி தெய்வங்களும் மருளாடி வருவார்களே. அருள்வாக்கு தருவார்களே. ஆலடி மாடன் வகையராக்கள் சாமிக்கு கச்சை கட்டி விடுவார்களே. அருளாடும் சாமிகள் கையில் பொந்தான் தடி பிரம்பு ஏந்தியே வீச்சருவா வல்லையம் கம்பம் கொண்டு சுழன்றாடி வருவார்களே. கருங்கச்சை புல்லா அணிந்து தீபம் ஏந்தி ஆடுவார்களே. மருளாடும் சாமிகளிடம் மக்கள் அருள்வாக்கு பெறுவார்களே. இந்த காட்சி காணும் உள்ளங்கள் மெய் மறந்து சிலிக்குதையா. மறுநாள் காலையிலே சக்கர பொங்கல் படையலையா. பனை ஓலை பட்டையிலே ஆலடி மாடசாமிக்கு படையலையா. முடியிறக்கி காது குத்துதல் போன்ற நேர்த்தி கடன் செலுத்துதையா. அரிசி பெட்டியில் வாழைத்தார்களை மக்கள் கொண்டு வரும் வழக்கமையா. பக்தர்களின் பக்தி வெள்ளத்தில் இத்தனையும் நிகழுமையா. ஆசி தந்து காட்டிடையா. அருளை தந்து வாழ்த்திடையா. நோயற்ற வாழினையே அனைவருக்கும் தந்திடையா. மும்மாறி மழை பொழிந்து பஞ்சங்கள் போயிலையா. பயிர் தொழில் சிறக்க வைத்து
அருள் அள்ளி தாருமையா அது ஒன்றே போதுமையா அது ஒன்றே போதுமையா